யாழ்ப்பாணம் பன்றித்தளச்சி அம்மன் கோவில் தாலிக்கொடி திருட்டு சிசிடிவி மூலம் சிக்கிய பெண் தாலிக்கொடி கிளிநொச்சியில் மீட்பு. யாழ்ப்பாணம் பன்றித்தளச்சி அம்மன் கோவிலில் அடியவர் ஒருவரின் தாலிக்கொடியை அறுத்த 58 வயதுடைய பெண் உள்ளிட்ட மூவர் சிசிடிவி உதவியுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பன்றித்தளச்சி அம்மன் கோவிலில் திருடப்பட்ட தாலிக்கொடியை கிளிநொச்சி பகுதியில் தான் வழிபாடு செய்யும் ஒரு கோவிலின் பிள்ளையார் சிலைக்கு பின்னால் மறைத்து வைத்திருப்பதாக சந்தேக நபரான பெண் வாக்குமூலம் அளித்துள்ளார். சந்தேக நபரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கிளிநொச்சிக்கு விரைந்த காவல்துறையினர் பிள்ளையார் சிலைக்கு பின்னால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த தாலிக்கொடியை மீட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட மூவரிடமும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அதிகரிக்கப்படும் அஸ்விஸ்ம கொடுப்பனவு ஜனாதிபதி என்ற பாராளுமன்றில் இன்று அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் அஸ்விஸ்ம பயனாளர்களுக்கான 17,500 ரூபாய் கொடுப்பனவு 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி என்ற குமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அஸ்விஸ்ம கொடுப்பனவு 17,500 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரையும் 10,000 ரூபாய் கொடுப்பனவு 15,000 ரூபாய் வரையிலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 5,000 ரூபாய் கொடுப்பனவு 7,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொடுப்பனவு ஏப்ரல் மாதம் மாத்திரம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். මෙසියල්ලිතා බාණ්ඩාගාරයට දරා ගන්න පුළුවන් ප්‍රමාණය දරන්න ඕන. මේ ඔක්කොම දරමින් තමයි මේ විධිමත් ක්‍රමය හදලා තියෙන්නේ. ඒ නිසා සමස්තයක් ලෙස ගත්තොත් ඔබලට මතක ඇති දිට්ඨා විනාශයේදී ඒ දිට්ඨා විනාශයට අපිට අතිරේක වශයෙන් අපි කෝටි 50,000ක් මා ජනතාවගේ වුවමනාව වෙනුවෙන් අපි යෙදුවා. එහෙමයි ආණ්ඩුව. ඒක තමයි ආණ්ඩුව කියන්නේ. ඒ වගේම මේ ව්‍යසනයේදී අපි දැනට වෙන් කරලා තියෙනවා රුපියල් කෝටි 10,000ක් මා මේ ඉදිරිපත් කළ පැකේජ් එක ඇතුළේ තියෙනවා. தரம் குறைந்த நிலக்கரியால் மின் உற்பத்தி வீழ்ச்சி மேலதிக சுமை நுகர்வோர் மீது சுமத்தப்படாது ஜனாதிபதி உறுதி. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரியின் தரம் குறைவாக இருந்தமை மின் உற்பத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள போதிலும் அதனால் ஏற்படும் எவ்வித மேலதிக நுகர்வோர் கட்டண சுமையையும் மக்கள் மீது சுமத்தப்பட மாட்டாது. இவ்வாறு ஜனாதிபதி என்ற குமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று உறுதியளித்துள்ளார். தரம் குறைந்த நிலக்கரியால் ஏற்படும் இழப்புகள் அனைத்தும் விநியோகஸ்த நிறுவனங்களிடமிருந்தே அறவிடப்படும். இந்த சுமை ஒருபோதும் மின்சார நுகர்வோர் மீது சுமத்தப்பட மாட்டாது. தேவைப்படும் இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுகள் மீள ஆரம்பம் வெளியானது அறிவிப்பு. செம்மணி மீளகழ்வு பணி பாதீட்டுக்கு நீதி அமைச்சு இதுவரை அனுமதி வழங்கவில்லை. இதனால் ஏற்கனவே 20ஆம் தேதி திட்டமிடப்பட்டிருந்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட மாட்டாது. இதற்கு பதிலாக எதிர்வரும் 27ஆம் தேதி தற்காலிகமாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம் என சட்டத்தரணி ரணிதா தெரிவித்துள்ளார். அகழ்வு பணி கிட்டத்தட்ட 27ஆம் தேதி தற்காலிகமாக ஆரம்பிக்கப்படலாம் என்ற ஒரு கலந்தாலோசனையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டதோட அது தொடர்பான விடயம் பாதீடு தயார் நிலையில் உள்ளதா இல்லையா என்றதை கருத்தில் கொள்றதுக்காக மீண்டும் வழக்கு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்படும் சொல்லி என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில ஐரோப்பிய ஒன்றியத்திட பிரதிநிதிகள் குறித்த புதைகுழியை பார்வையிடுறதுக்கான ஒரு அனுமதியை கேட்டிருந்த நிலையில அவர்கள் காலை 9:30 மணிக்கு முன்னராக அல்லது மாலை 2:30 மணிக்கு பின்னராக குறித்த புதைகுழியை தரிசனை செய்வதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கி இருக்குது. அது நிச்சயமாக எந்த நேரத்தில் அவங்க தரிசனை செய்யறதுக்கு இருக்கிறார்கள் என்பதை முன்கூட்டியே நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்படியும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் கிணற்றிலிருந்து ஆணின் சடலம் மீட்பு விசாரணைகள் தீவிரம். யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் உள்ள கிணறொன்றிலிருந்து இன்று ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இணுவில் வடகிழக்கு பூவோடை பகுதியில் உள்ள ஒரு தோட்டக்காணியில் உள்ள கிணற்றிலேயே குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இன்று காலை கிணற்றில் சடலம் மிதப்பதைக் கண்ட பொதுமக்கள் சுன்னாகம் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். உயிரிழந்தவர் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடைய கோபாலப்பிள்ளை கமலதாஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாடு முழுவதும் கடும் பாதுகாப்பு. ஆயிரக்கணக்கில் போலீசார் களமிறக்கம். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நாடு தழுவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு திட்டம் ஒன்றை போலீஸ் தலைமையகம் நடைமுறைப்படுத்தியுள்ளது. இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கையானது நாட்டில் உள்ள அனைத்து 608 போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் விரிவான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சர் FU புட்லர் தெரிவித்துள்ளார்.
බිලියන 7ක් ආසන්න වශයෙන් අර ගල්ලංගුරු ප්‍රශ්නේ මතුවේ හැකි ඒ අය කරගන්නවා. බිලියන 10ක් වගේ තුනෙන් එකක් වගේ පංගුවක් විදුලි බිලට ඇතුළත් වී යුතුයි. මේකයි ක්‍රමය. මට කවුරු හරි නැගිටලා කියන මීට වඩා වෙනස් ක්‍රමයක්. මේක තමයි මේ සියල්ල කරන්න පුළුවන්කම ලැබුණේ මෙවැනි හදිසි අවස්ථාවකදී මේ කිසිවක් මම මතක තබා ගන්න. මේ අර්බුද මේ විදිහට මතුන 2022 දී මම පොඩ්ඩක් කියන්න. 5000 ගහලා බෙදුවා. අවස්ථා දෙකකදී විතර බෙදුවනේ. ඒක විශ්ව මොකක්ද උනේ? උද්දමනේ 70%ට ගියා. විශාල ප්‍රමාණයක් මුදල් සංසරණය කරන්න මාකට් එකට එවන්න පටන් ගත්තා. අපිට පුළුවන්. බෙදලා දාන්න පුළුවන්. හැබැයි බෙදුවොත් අනිත් පැත්ත බලන්න. 70%ට ගියා උද්දමනේ. 33%ට ගියා පොලි අනුපාතිකය. 38%ට ගියා ඕඩි එක. බැඳුම් කර පොලිය 30 ඉක්මවන්න ගියා ආණ්ඩුවේ පොලිය. එනිසා ඒවා ඉතාමත් අක්‍රමවත් ඒවා. අපි මොකද්ද කරන්නේ? උද්දමනයේ ඉස්ස බලන්න ඕන. බැංකු පොලිය අනුපාතික ඉස්ස බලන්න ඕන. ජනතාවගේ මිලදී ගැනීමේ හැකියාව ඉස්ස බලන්න ඕන. මේ සියල්ල ඉතාම භාණ්ඩාගාරයට දරා ගන්න පුළුවන් ප්‍රමාණය දරන්න ඕන. මේ ඔක්කොම ධර්මින් තමයි මේ විධිමත් ක්‍රමය හදලා තියෙන්නේ. ඒ නිසා සමස්තයක් ලෙස ගත්තොත් ඔබලට මතක ඇති දිට්ඨා විනාශයේදී ඒ දිට්ඨා විනාශයට අපිට අතිරේක වශයෙන් අපි කෝටි 50000ක් මා ජනතාවගේ වුණා වෙනින් අපි දෙව්වා. එහෙම ආණ්ඩු. ඒක තමයි ආණ්ඩු කියන්නේ. ඒ වගේම මේ ව්‍යසනයේදී අපි දැනට වෙන් කරලා තියෙනවා රුපියල් කෝටි 10000ක් මා මේ ඉදිරිපත් කළ ද පැකේජ් එක ඇතුලේ තියෙනවා. රුපියල් කෝටි 10000ක් බිලියන 100ක් මේ තියෙන යෝජනා ඇතුලේ තියෙනවා. මා හිතන්නේ මේ වෙලාවේ අපි ජනතාවට සහනයක් දී යුතුයි. ජනතාව බලාගත යුතුයි. ඒ වෙනුවෙන් අපිට දරාගත යුතු ප්‍රමාණය බිලියන 100ක වැය ශීර්ෂයක් අපි දරලා තියෙනවා මාස 3කට. හැබැයි මේ තත්ත්වය මීට වඩා වර්ධනය වෙනවනම් වර්ධනය වෙන නැවත අපි තමුන්නාන්සලා ගාවට එන්නම්. ඇවිල්ලා අපි යෝජනා ඉදිරිපත් කරන්න අපිට ඒක අනුමත කරලා දෙන්න. මේ බිලියන 100 මුළුමනින්ම අපි අලුතෙන් මුදල් ණයට ගැනීමක් අලුත් මුදල් සපයා ගැනීමකින් තොරව අපේ අයවැය ලේඛනයේ තුලින්ම තමයි මේ බිලියන 100 හොයා ගැනීම සඳහා අපි සැලසුම් කළා තිබෙනවා. ඒ නිසා කිසිසේත්ම රට තුළ මුදල් සංසරණය වැඩි වෙන්නේ නැහැ. කිසිසේත්ම ආණ්ඩුවේ ණය පංගුව වැඩි වෙන්නේ නැහැ.